ஹாய் டியர்ஸ், இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜ் வந்து அப் டு பாட்டம் வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம், எந்த மாதிரி பொருட்கள் வச்சு க்ளீன் பண்ணலாம், எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத தான் காமிச்சிருக்கேன். இந்த டோர் ஹேண்டில்லாம் பாருங்கள், கை வச்சு அந்த மாதிரி பிடிச்சு போய் ஒரு மாதிரி ரஸ்டான மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம சூப்பராக க்ளீன் பண்ண போகிறோம். சரி வாங்க, இப்போ எப்படி க்ளீன் பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் எது க்ளீன் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக்யூர்டாக வந்து எதுவுமே க்ளீன் பண்ணுங்கள். நான் உள்ளேயுமே வந்து இந்த ஃப்ரீசர்லாம் வந்து ஐஸ் க்யூப்ஸாக இருந்தது இல்லையா, அதையுமே வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் இருக்கு இல்லையா, இதை வச்சு ஃபுல்லாகவே வெளியே எல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு டஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு டஸ்ட் இருக்குது ஃப்ரிட்ஜில் வந்து. மேலே பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ரப்பர்லாம் வந்துருக்கும் இல்லையா, அங்கேயுமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருக்க டஸ்ட் எல்லாமே வந்து இதில் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நான் ஒரு மிஸ்டர் மசில்ஸ் பாட்டில் தான் வந்து எடுத்திருக்கேன், ஸ்ப்ரே பாட்டில் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணியோடு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகரும் இது கூட சேர்த்துக்க போகிறேன். பேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி அப்புறம் இந்த லிக்விட் கூடயே அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையான லிக்விட் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ இந்த லிக்விட் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு உள்ளே வந்து இதெல்லாமே ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு உள்ளே இருக்கிற அழுக்கு பொறுத்த மாதிரி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லிக்விட் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து உள்ளே ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் நமக்கு கரை இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எல்லா இடத்தையுமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். எனக்கு இந்த மேலே இருக்கிற ட்ரா மட்டும் கழட்டி வைக்க முடியல. கீழே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நான் ஃபுல்லாகவே வந்து கழட்டிட்டேங்க. நீங்களும் அந்த மாதிரி கழட்டிட்டு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். அந்த கழட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதனால் நான் எல்லாத்துலேயுமே பாருங்கள், எல்லா இடத்துலையும் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறேன். இப்போ ஸ்ப்ரே பண்ணியாச்சு, கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ அதுக்கப்புறமா நம்ம வெளியே வந்துடலாம். இப்போ வெளியே வந்து இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது கூட தண்ணி மட்டும்தான் கலக்க போகிறேன். கலந்துட்டு இதை ஒரு பழைய டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா கரைச்சி விட்டு போகிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வெளியே ஃபுல்லாக அப்படியே வந்து சோப் போட போகிறோம். அதாவது சோப்பு போடுற மாதிரி ஃபுல்லாக வந்து தேய்க்க போகிறோம். இப்போ நீங்கள் நார்மலாக இந்த ரெடி பண்ணி வச்சுக்க ஸ்ப்ரேயை தேய்ச்சாலும் போதும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாலிஷ் போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தேய்க்கிறதுனால உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து அப்படியே புது ஃப்ரிட்ஜாக இது எப்போ வாங்கினீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு பாலிஷ்டாக இருக்க போகுது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி தேய்க்கிறோம். இல்லைனா இதுதான் தேய்க்கிறதுக்கு முடியாதுன்னு நீங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு இப்போ துவைச்சி கூட எடுத்துக்கலாம். பட் அதை விட இப்படி பண்ணும்போது ரிசல்ட் வந்து இன்னும் டபுளாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுங்கள், ஓவரால் ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக வந்து நம்ம தேய்ச்சி விட போகிறேன். ஃபுல்லாக ஃப்ரண்ட்டு சைடு இந்த சைடு அப்படின்னு எல்லா இடத்துலையுமே வந்து நான் இப்போ தேய்ச்சி விட்டேன். ஸோ இது ஊறட்டும். இது ஊறிட்டுருக்க கேப்பில் வந்து நான் உள்ளே இருக்க பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து நல்லா மாடியில் தேய்ச்சி வெயிலில் வச்சுட்டு வந்துட்டேன். இது அப்படியே வெயிலே இருக்கட்டும், நல்லா காயட்டும். காஞ்சிட்ருக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. இப்போ கீழே போய்ட்டு ஃப்ரிட்ஜை தொடச்சி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி காஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போது அதே டூத் ப்ரஷ் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் சும்மா லைட்டாக தண்ணி மட்டும் தொட்டுட்டு தேய்ச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள் தேய்க்கும் போதே எந்த அளவுக்கு போகுதுன்னு உங்களுக்கு தெரியுதா. அப்படி நல்லா தேய்ச்சி ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ண போகிறேன். எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு ரொம்ப டீப்பாக கரை இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலலாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. மற்ற இடத்துல சும்மா ஓவரால் தொடச்சி எடுத்தாலே போதும். நான் இது வந்து அந்த மேலே ரப்பர் இருக்குது பார்த்திங்களா, அதுலேயும் தேய்க்க போகிறேன். எனக்கு பிளாக் கலரில் அந்த அழுக்கு எப்படி வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா. சூப்பர் எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு டீப் க்ளீனிங்கிற ஒன்று பண்ண தேவையில்லை. பட் ஆனால் க்ளீன் பண்ணணும். சும்மா லைட்டாக நீங்கள் கிளாத்து தொடச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அந்த மாதிரி ஈஸியாக தொடச்சி எடுத்துக்கலாம். பட் இது வந்து ஒரு வருஷத்துக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரியான ஒரு டீப் க்ளீனிங் தான் நான் உங்களுக்கு அந்த இதில் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். புதுசு மாதிரி ஆகிடும் ஃப்ரிட்ஜு. நான் இப்போ இதை உள்ளே வெளியே எல்லா இடத்தையும் தேய்ச்சிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் தான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா நீங்கள் நல்ல ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இல்லைனா பனியன் மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை கூட எடுத்துக்கலாம். அதை நல்லா வெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் தொடச்சி எடுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரு 2 டைம்ஸ் இந்த மாதிரி தொடச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கும்போது அதில் இருக்க லிக்விட் இது எல்லாமே நமக்கு இதில் வந்துடும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வந்து நம்ம ஸ்டோக் பண்ணிவிட்டு அதை எடுத்து துடைக்கும்போது ஃபுல்லாகவே வந்து நமக்கு பளிச்சுன்னு ஆகிடும். எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ அதுதான் இதில் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பேக்கிங் சோடா போடுறதே மெயின் ரீசனே வந்து அதுக்கு தான். நார்மலாக ப்ளீச்சுன்றதை விட பேக்கிங் சோடா வந்து நல்ல ஸ்மெல்லு வந்து நமக்கு எல்லாமே கெட்ட ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்ல ஒரு ஸ்மெல்லு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம அதை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து இது மாதிரி தொடச்சி எடுத்துட்டேன். இப்போது நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்பவே சூப்பராக பளபளன்னு ஆயாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம அதே போல் வெளியும் வந்து தொடச்சிக்கலாங்க. ஒரு 2 டைம்ஸ் அதே போலவே 2 டைம்ஸ் வந்து நீங்கள் எங்கேயும் துடைக்கணும். நான் ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம 1 டைம் தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் தொடச்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன் ரொம்பவே வந்து கிளாஸி லுக்கு தரும். உங்களுக்கு என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மெத்தடு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஃப்ரிட்ஜு எந்த ஸ்டேஜில் இருந்தாலுமே வந்து நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எல்லாமே வந்து ஆர்கனைசர் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த இது வாங்கியிருந்தேன் ஷீட்டு நம்ம இதுக்கு போடுறதுக்காக. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதை போட்டுட்டோம். ஏன்னா அடிக்கடி கிளாஸ் டைப் அப்படின்றதுனா நம்ம அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த மேட் போட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். கீழே இருக்க கிளாஸை வந்து அப்படியே தொடச்சி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வேணும்னா அதையும் வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்கள். யாருக்காவது யூஸ் ஆகும் இல்லையா? உண்மையாகவே வந்து இதோட குவாலிட்டி வந்து சூப்பராகவே இருக்குது. நான் இது வாங்கினது பார்த்திங்கன்னா 100 and somethingக்குள்ளே 200க்குள்ளே தான் வந்து நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். பட் ஆனால் வாஷ் பண்ணி நான் 2 டைம்ஸ் வந்து கிட்ட யூஸ் பண்ணிட்டேன். ஸோ யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்ணுறேன். அதனால் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால சொல்கிறேன். உண்மையாகவே ரொம்பவே இந்த க்ளீனிங்கும் வந்து எஃபெக்டிவாக இருக்குது. அதுக்கு நான் யூஸ் பண்ணுற இந்த மேட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதுலேருந்து ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு தம்ஸ் அப் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு ஆர்கனைசர் வீடியோ, க்ளீனிங் வீடியோ, ஸோ அந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் இதெல்லாமே வந்து நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக உங்களோட என்கரேஜ் தான் வந்து இதில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்குறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எந்தளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை பாய்.